அடே நீ என்னடா யோசனை பண்ணிக்கிற? நான் யோசிக்கிறத விடே நீயும் யோசிச்சு கொண்டு தானே நின்ற. நீ எந்த யோசிக்கிறேன்னு சொல்லி பார்க்கும். இல்லை மச்சான், நான் யோசிக்கிறடா. இப்போ கம்போல அந்த பதுல்ல அந்த சைடு எல்லாம் இப்போ இந்த வெள்ளத்தால் கம்போல ஃபுல்லாகவே தாண்ட. அப்போ பதுல்ல வந்து இந்த மண் சரிவுல இதாகி ஃபுல்லாக ஊண்டுள்ளுக்கு எல்லாம் இந்த மட்டுக்கு மச்சான் சிலரேடா. இப்போ அதுகள் இப்போ ஒவ்வொரு ஊர்களால் போய்த்து வெளிசாக்குறாங்க. இப்போ வெளிசாக்கி எல்லாம் கிளியர் பண்ணி மறுபடியும் மூட்டு சாமனை போட்டு அவங்க பழைய இயல்பு வாழ்க்கைக்கு வரத்துக்கு எவ்வளோ காலம் மட்டும் போகுண்டா. இப்போ கடையில் பாரு, கடையில் எல்லாம் ஃபுல்லாக தாண்டிட்டா. அவங்க புதுசாக கடைக்கு சாமனை போட்டு கடை பெயிண்ட் அடித்து இதாக்கி மறுபடியும் அவங்களோட வாழ்க்கையை மறுபடியும் தொடங்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ காலம் போகும்னு சொல்லி தாண்டா நான் யோசிக்கிறேன். சரி, இப்போ நீ யோசிச்சேன்னு சொல்லி இல்லை மச்சான், நான் யோசனை பண்ணிக்கிறேன். இப்போ ஜனாதிபதி ஃபஸ்ட்டுக்கே வீடு கழுவத்துக்கு 25,000 தாரேன், அதுக்கு பிறகு 50,000 தாரேன், அதுக்கு பிறகு 25,000 50,000 சேர்த்து 75,000 தாரேன். அது எப்போ கிடைக்கும்னு சொல்லி தாண்டா நான் யோசிக்க. These nuts, these nuts, these nuts.